എത്രയും വേഗം മീരമോളെ നാഗപ്പന് കൊടുക്കുക. അത് തന്നെയാ ലക്ഷ്യം. അതിന് സമയം വേണം. അവൾ സ്വയം മീരമോളെ അവർക്ക് കൊടുക്കുന്ന അന്തരീക്ഷം ഉണ്ടാവണം. അവളെ സ്നേഹം കൊണ്ടും സുരക്ഷിതത്വം കൊണ്ടും സാധാരണ ജീവിതത്തിലേക്ക് എത്തിക്കണം. ആ ലക്ഷ്യത്തിലേക്ക് ഇനി എന്റെ യാത്ര. എന്റെ മക്കളും ഇപ്പോ എവിടെയായിരിക്കും? അവര് എന്തെങ്കിലും കഴിച്ചിട്ടുണ്ടാവോ? കിടക്കാൻ അവർക്കൊരു നല്ല ഇടം കിട്ടിയിട്ടുണ്ടാവോ? ഈശ്വര, ഒന്നും അറിയാൻ കഴിയുന്നില്ലല്ലോ. അഭിഷേകെ, ഞാനൊരു കാര്യം ചോദിക്കട്ടെ? എന്താ? ഇന്ന് അഭിഷേക് എവിടെയാ പോയേ? ഓഫീസിലേക്ക്. പക്ഷേ ഇടയ്ക്ക് ഞാൻ അഭിഷേകിനെ വിളിച്ചപ്പോ കിട്ടിയില്ലല്ലോ. ഓഫീസിലും മൊബൈലിലും നല്ല റേഞ്ച് ഉള്ള സ്ഥലമല്ലേ, പിന്നെ കിട്ടാത്ത എന്താ? ഓ, അതോ, ഓഫീസിൽ നിന്ന് ഞാൻ ചില അത്യാവശ്യ പേപ്പേഴ്സ് ക്ലിയർ ചെയ്യാൻ ഇൻകം ടാക്സ് ഓഫീസിൽ പോയിരുന്നു. അവിടെ എന്താ റേഞ്ച് ഇല്ലേ ഫോണിന്? വളരെ അത്യാവശ്യമായിട്ടുള്ള മീറ്റിംഗ് ആയതുകൊണ്ട് ഞാൻ ഫോൺ സ്വിച്ച് ഓഫ് ചെയ്തിരുന്നു. അതെന്താ ഫോൺ സ്വിച്ച് ഓഫ് ചെയ്ത് വെച്ചിരുന്നത്? സൈലന്റ് മോഡിൽ വെച്ചാ പോരെ? എന്തെങ്കിലും അത്യാവശ്യം എനിക്കുണ്ടെങ്കിൽ വിളിച്ചാ കിട്ടണ്ടേ? നിനക്കെന്താ അത്യാവശ്യം? ഇന്നല്ലേ ചെക്കപ്പിന് പോകേണ്ടിയിരുന്നത്. എന്നിട്ട് നീ ചെക്കപ്പിന് ഹോസ്പിറ്റലിൽ പോയില്ലേ? എങ്ങനെ പോവാനാ? എന്നെ കൊണ്ടുപോകാൻ ഇവിടെ ആരും ഇല്ലല്ലോ. കൊണ്ടുപോകേണ്ട ആൾക്ക് അതിലൊന്നും ശ്രദ്ധയുമില്ല. മറ്റു കാര്യങ്ങളിലാണല്ലോ ശ്രദ്ധ. എന്റെ വർഷേ, നിനക്ക് ഹോസ്പിറ്റലിൽ പോകണമെങ്കിൽ ഞാൻ തന്നെ വരണം. എന്താ നിർബന്ധം? ഇവിടെ കാറുണ്ട്, ഡ്രൈവറുണ്ട്, പിന്നെ നിനക്ക് കൂടുന്നു വരാൻ അമ്മയുണ്ടല്ലോ. അല്ലെങ്കിലും അഭിഷേകിന് എന്റെ കാര്യത്തിൽ എന്താ നിർബന്ധമുള്ളത്? ഞാൻ പറയുന്ന എന്തേലും കാര്യം അഭിഷേക് കേൾക്കാറുണ്ടോ? ഇളയമ്മ പറയുന്നത് മാത്രമല്ലേ അഭിഷേക് അനുസരിക്കും? പക്ഷേ എനിക്ക് നിന്നോട് വഴക്കുണ്ടാക്കാൻ ഒട്ടും താല്പര്യമില്ല. നീ കയറി കിടന്നുറങ്ങാൻ നോക്ക്. അതെ, എന്നെ ഉറക്കാനാണല്ലോ അഭിഷേകിന് താല്പര്യം. ഞാൻ ഉറങ്ങിക്കഴിഞ്ഞ പിന്നെ എനിക്കൊന്നും അറിയണ്ടല്ലോ. പക്ഷേ ഈ വർഷം ഉറങ്ങില്ല. ഉറങ്ങാതെ ഇവിടെ നടക്കുന്ന കാര്യങ്ങളൊക്കെ മനസ്സിലാക്കും. ആ കാര്യങ്ങൾ ഞാൻ അങ്ങോട്ട് തിരിച്ചു ചോദിക്കുന്ന ദിവസം വരും. അന്നും കാണണം അഭിഷേകിന്റെ ഇതുപോലുള്ള മറുപടികൾ.
മെന്റലി ഡിസോർഡറായ പേഷ്യൻസിന്റെ സിംറ്റമാണ് ഉറക്കമില്ലായ്മ. അത് അനുവദിക്കരുത്. അമൃതേ, അമൃതേ, എന്താ നീ ഉറങ്ങാത്തത്? ഇത്രയും യാത്ര കഴിഞ്ഞ് വന്നല്ലേ, ക്ഷീണം ഉണ്ടാവില്ലേ? മോൾ ഉണർന്നാലും ഏട്ടാ, ഞാൻ ഉറങ്ങിപ്പോയ അവള് കരയില്ലേ? മോള് നല്ല ഉറക്കമല്ലേ, ഇനി രാവിലെ ഉണരൂ. നീ സമാധാനമായിട്ട് കിടന്നോ. കിടന്നോ. ഉത്തിഷ്ഠ ഗോവിന്ദ ഉത്തിഷ്ഠ ഗരുഡധ്വജ ഉത്തിഷ്ഠ കമലാകാന്ത ത്രൈലോക്യം മംഗളം കുരു. ഉത്തിഷ്ഠോത്തിഷ്ഠ ഗോവിന്ദ ഉത്തിഷ്ഠ ഗരുഡധ്വജ ഉത്തിഷ്ഠ കമലാകാന്ത ത്രൈലോക്യം മംഗളം കുരു. ഇന്താങ്ങ തമ്പി. ടിക്കാഷൻ കൊഞ്ച അധികമായിടിച്ചില്ല, അവർക്ക് കൊഞ്ച അധികം അതാ വേണോ? എനക്ക് ഞാപകം അല്ല, ഇല്ലെന്നാ ഉങ്ങൾക്ക് കൊഞ്ചം ടിക്കാഷൻ കമ്മി പണിയിരുപ്പ. രാത്രി ഉങ്ങളാല തൂങ്ക മുടിഞ്ചതാ? ഏട്ടനുറങ്ങിയില്ല, ഞാൻ സുഖമായിട്ട് ഉറങ്ങി. ആര് പറഞ്ഞു? യാത്രാക്ഷീണം കൊണ്ട് ഞാനും നന്നായിട്ട് ഉറങ്ങി. അല്ല, ഇത്ര രാവിലെ അണ്ണൻ എവിടെ പോയതാ? അവര് കോകിലാ കാലില പോണത് നല്ലതാ പോച്ചു. ഹൗസ് ഓണറേയും പാത്തിട്ടേ. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கறதால வீட்டை யாருக்கும் கொடுக்கல, அது நமக்கு தான். சரிங்க, நல்ல நேரம் பார்த்து அமிர்தா கிட்ட சாவி கொடுங்க. சாவி இன்னும் கொடுக்கலமா? வீடு வேற ரொம்ப நாளா பூட்டி வச்சிருந்தாங்களா? முதல்ல வீட்டை சுத்தம் பண்ணிட்டு சாயந்திரமா நமக்கு சாவி கொடுப்பாங்க. அப்புறம் வாடகை கொஞ்சம் அதிகம்தான். வாடகை அதிகம்னு பார்க்காத, குழந்தை வச்சிருக்கும் போது நல்ல இடமா பார்த்தா இருக்கணும். நீங்க கொஞ்சம் பேசி இருந்தா வாடகையை கம்மி பண்ணிருப்பாங்கல்ல. அந்த வீடை பார்த்தா இது ஒண்ணு பெரிய வாடகையே கிடையாது. அப்புறம் உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னா இது ஒரு பிரச்சனையே இல்ல. வேலை கிடைக்கணும் இல்லங்க, இன்னைக்கு எல்லாம் சரியாயிடும். அதுக்கு தான் நான் போறேன். எல்லாரும் வேண்டிக்கிங்க.
சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. ஆ சரிங்க சார். வெயிட் பண்ணிர வேண்டாம். ஆ வணக்கம் சார். வணக்கம், வாங்க சொல்லுங்க. இவர்தான் சார் நான் சொன்ன ஆளு. அப்படியா? பேரு அர்ஜுன். நமஸ்காரம். ஹலோ, வெல்கம். அர்ஜுன், வீடும் கிடைச்சாச்சு, இப்போ வேலையும் கிடைச்சாச்சு. இங்கே சூப்பர்வைசர் வேலைனா பெரிய வேலை தான், உனக்கு நல்ல சம்பளமும் கிடைக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தைய வளர்த்து இந்த ஊரில் நல்லபடியாக வாழலாம். ஈ ஜூலி எனக்கு கிட்டியது அண்ணன் ரெக்கமெண்ட் செய்தது உண்டா? நான் ஒன்றும் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணல, அமிர்தாவோடையும் குழந்தையோடையும் அதிர்ஷ்டந்தான். அமிர்தா உனக்கு வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்டால அவளோட பிரார்த்தனை தான். ஒருபாடு நன்றி உண்டண்ணா. ஆதியம் கிடக்கான ஒரு இடம், பின் ஒரு வாடக வீடு, இப்பதா ஒரு ஜோலியும். மறக்கல ஒரிக்கலும். தம்பி, நாம ஒரு மரம் வைக்கிறது அந்த நிழல்ல நாம மட்டும் உட்கார்றதுக்கு இல்ல. அர்ஜுன் ஜெய்பால் தேசாய், தேசாய் குடும்பத்தின் பேரோ சம்பத்தோ அங்கே ஒரு மூலதனம் இல்லாது புதிய ஒரு ஜீவிதம் கெட்டிப்பெடுக்கணும். இவட சரி சரி, ஞான் சோல்வ் செய்தோளாம். நீங்கள் ஒன்று வெயிட் செய்யூ. ஆ, வித்தின் ஃபைவ் டேஸ் ஞான் சரியாக்கம். ஆ ஓகே ஓகே. நாகப்பனாணோ? ஹலோ நாகப்பா. சார், ஞானும் அபிஷேக் அவட வந்திருந்து, நீங்களே இவட கண்டிலோ. நான் அறிஞ்சு சார், இவட எத்தியப்போ கடக்காரன் என்னோட பண்ணு. நீங்கள் இது எவடையாயிருந்து? நான் பாரதி ஏர்போர்ட்டாயிருந்து சார். எவடையாயிலும் தனிக்கு என்ன விழிச்சூடே? அந்த ஹோஸ்பிட்டலில் இருந்து போயின சேஷம் தன் யாதொரு அறிவும் இல்லோ. நான் தாமசிச்சிருந்தடுத்து போனின் ரேஞ்ச் உண்டாயிரல சார், அதா சார் விளிக்க பற்றாத்தது. சுகன்ய மோள் எவட? ஞட கூட தான் உண்டு சார். மோள்க்கு எங்கே உண்டு? இப்போ ஒரு குழப்பம் இல்ல சார், ஞங்கள் நல்ல போல தான் நோக்கின. சார், நாங்கள் எப்படா அங்கோட்டு வரேண்டது மீறமோள காணான்? ഞാൻ അറിയിക്കാം, അതിനുമ്പ് ഞങ്ങൾ അങ്ങോട്ട് വരാം. താൻ അവിടെ കാണുമല്ലോ. ഓ എന്നാ സരി സാറ. ശരി. ഞാൻ കുറെ പ്രാവശ്യം വിളിച്ചിരുന്നു. നമ്മുടെ ട്രക്കുകൾ കമ്പത്തും തേനിയിലും അങ്ങ് മൂന്നാറിലും രാജാക്കാടും വെയിറ്റ് ചെയ്യുക, ആരും ഒന്നും പറയുന്നില്ല. അതിന് അർജുൻ സർ ഇവിടെ ഇല്ല എന്ന് പറഞ്ഞാൽ മതിയോ? അങ്ങ് മൂന്നാറിലും രാജാക്കാടും ലേലം കഴിഞ്ഞു. തൂത്തുക്കുടിയും മംഗലാപുരം കൊച്ചി ഇവിടേക്കൊക്കെ സാധനം എത്തിക്കണ്ടേ? വണ്ടികളൊക്കെ ചരക്കും കയറ്റി അവിടെ തന്നെ വിശ്രമത്തില്ല. ഇങ്ങനെ തുടർന്ന് പോയാൽ പറഞ്ഞ സമയത്ത് അതാത് രാജ്യങ്ങളിൽ സാധനം എത്തത്തില്ല, എക്സ്പോർട്ട് ലേറ്റാവും. അതൊന്നും എൻ്റെ പരിധിയിൽ വരുന്ന കാര്യങ്ങളല്ല. ഏവോയുടെ ഫയലാതൊക്കെ സാറൊരു കാര്യം ചെയ്യും, ദേവരാജ് സാറിനൊന്ന് കാണും. ശരി, ഞാൻ സോൾവ് ചെയ്തോളാം. അർജുൻ ഇപ്പോൾ ലീവിലാണ്, വിത്തിൻ വൺ വീക്ക്. ആ ഓക്കെ ഓക്കെ. ആ മേ കം ഇൻ സർ? യെസ്. എന്താ സെൽവം? അത് സാർ, കണ്ടെയ്നറുകളും ലോറികളും ചരക്കും കയറ്റി കെട്ടിക്കിടക്കുക. എങ്ങോട്ടൊക്കെ പോകണമെന്ന് ഒരു വിവരവും കിട്ടിയിട്ടില്ല. ചരക്ക് കയറ്റി വിടാൻ ഇനിയും താമസിച്ചാൽ ക്വാളിറ്റി സർട്ടിഫിക്കറ്റിനെ ബാധിക്കും സർ. അതെ സർ,
എത്രയും പെട്ടെന്ന് ഏവോ അർജുൻ സാറിനെ വിളിച്ചു വരുത്തണം. അർജുൻ സാറിന് മാത്രമേ ഇതിനൊരു പരിഹാരം ഉണ്ടാക്കാൻ കഴിയൂ. തമ്പി, ഇപ്പൊ നേരെ നാം എങ്ക പോറം തരുമോ? വീട്ടിലേക്കല്ലേ. உனக்கு வேலை கிடைச்ச விஷயத்த அமிர்தாட்ட சொல்றதுக்கு அவசரப்படுறியா? கொஞ்சம் பொறுமையாரு, முதல்ல மார்க்கெட்டுக்கு போவோம். சாயந்தரம் வீட்டு சாவி கிடைச்சிரும். பொது வீட்டுக்கு போகும்போது தேவையான பொருட்கள் இல்லைன்னா நல்லா இருக்காது. அதெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். அல்லண்ணா, இப்ப தானே காசு இல்லைன்னா கவலைப்படாத. இப்போ எனக்கு தேவைப்படாத பணம் என்கிட்ட கொஞ்சம் இருக்கு. உனக்கு எப்ப பணம் கிடைக்குதோ அப்ப திருப்பி கொடுத்தா போதும். முதல்ல கத்தி வரும், அதுக்கப்புறம் இந்த பொன்னம்பளம் வருவான். அதான் இந்த பொன்னம்பளத்தோட ஸ்டைலு, புரிஞ்சுதா? முதல்ல கத்தி வரும், அதுக்கப்புறம் இந்த பொன்னம்பளம் வருவான். அதான் இந்த பொன்னம்பளத்தோட ஸ்டைலு, புரிஞ்சுதா? நீ கொடுக்காத வட்டிக்கு நான் எடுக்க போற வட்டி வேற மாதிரி இருக்கும், தெரியும்ல? என் உயிரே போனாலும் வட்டியை கரெக்டாக கொடுத்துருவேன்னு சொன்னேன். ஒருவேளை உயிர் போனாதான் வட்டியை கொடுப்பியா? என்ன எதுவும் செஞ்சிடாதீங்க. ஏதோ வித்தாவது, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நான் வட்டியை கட்டிடுறேன். கட்டிடுறேன்னு இல்லை, கட்டிட்டேன்னு எனக்கு தகவல் வரணும். கட்டல குறைஞ்ச வட்டிக்கு பணம் தரேன்னு சொல்லி என்னை ஏமாத்தி அசலுக்கு மேல பணத்தை வாங்கிட்டீங்களடா பாவீங்களா. டே பொன்னம்பளம், கோவை ஆறுமுகம் கொடுக்கிற தைரியத்துல தானடா நீ இப்படி ஆடுற. ஒரு நாள் நீயும் அந்த ஆறுமுகமும் மண்ணோட மண்ணா போயிருவீங்கடா. ஏய், ஓரமா போயிடுற, வரல. ஏய் நில்லு, நீ என்ன வெளியூர்காரனா? ஆமாங்க. இந்த ஊருக்குள்ள யார் வந்தாலும் என் அண்ணன் கோவை ஆறுமுகத்தை பார்க்கும்போது வேஷ்டியை கழட்டி விட்டு தான் வரணும். அதே மரியாதை அவருடைய ரைட் ஹேண்ட், அவருடைய தம்பி எனக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கல வெளியூர்காரன் நீ வாழ்க்கை ஃபுல்லா வெளியிலே தெரியாத ஊர்காரனா ஆயிடுவ. இது நீ செஞ்ச தப்புக்கு நான் உனக்கு போட்ட ஃபைனு. ஐயா, இது அரிசி வாங்குறதுக்காக வச்சிருந்த பணம், நான் அரிசி வாங்கிட்டு போகலன்னா வீட்டுல எல்லாரும் பட்டினியா? இருங்க, பட்டினியாவே இருங்க. ஒரு நாளைக்கு பட்டினியா இருந்தா யாரும் செத்து போயிட மாட்டீங்க. அப்படி உன் குடும்பத்துல யாராவது கேட்டா நான் செஞ்ச தப்புக்காக பொன்னம்பளையா கொடுத்த தண்டனைன்னு சொல்லு. தம்பி, நாம இந்த வழியா போக வேண்டாம். என்ன
அங்க பாரு, அதோ கையில கத்தி வச்சிருக்கானே, அவன் பேரு பொன்னம்பலம். கோவை ஆறுமுகத்தோட ஆளு அவன். நம்ம முன்னாடி வந்தானா கத்திய காமிச்சு நம்ம காசலாம் புடிங்கிருவோம். அதனால நம்ம வேற வழியா போயிடலாம். வா. சொல்றல வா. தேங்காய் என்ன விலங்க? 10 ரூபாயா? ரெண்டு காய் கொடுங்க. துஷ்டனை கண்டா தூர ஒதுங்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தா ஒதுங்கி போயிடணும். கோகிலா, ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொல்லுங்க. நம்ம அர்ஜுனுக்கு வேலை கிடைச்சிடுச்சு. நான் வேலை பார்க்கற கம்பெனிலேயே சூப்பர்வைசர் வேலை கிடைச்சிடுச்சு. கடவுளே, ரொம்ப நன்றிப்பா. மொழி தெரியாம வந்த பிள்ளைங்களுக்கு நீ வழி காட்டிட்டு. நாங்க புது வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க வந்தோம். அங்க எதுவுமே இல்லல்ல. அப்ப அமிர்தாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லங்க? வீட்டுக்கு என்னென்ன தேவைன்னு அவளுக்கு தானே தெரியும். ஒன்று வேணா பண்ணலாம், நான் உங்க கூட வரேன். வேண்ட கோவில் சிச்சி, ஞங்களும் நோக்கி வாங்கிச்சோளாம். ஒரு வீட்டுக்கு என்னென்ன பொருள் வாங்கணும்னு எனக்கு தெரியாதா என்ன? தம்பி நீ வா. சரி சிச்சி. கடவுளே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். இவிட நம்மளொரு புதிய ஜீவிதம் தொடங்கும். ബുദ്ധിമുട്ടും കഷ്ടപ്പാടും ഒക്കെ ഉണ്ടാവും, നമ്മൾ അവയ്ക്കെ സഹിക്കും. എങ്ങനെയും എത്രയും പെട്ടെന്ന് എനിക്കെന്റെ സുകന്യ മോളെ അവിടുന്ന് രക്ഷിക്കണം. ആരോട് ചോദിച്ചിട്ടടി നീ എന്റെ കുഞ്ഞിനെടുത്തേ?